Student வணக்கம். Diamagnetic lanthanide ion among the following is samarium 2 plus, europium 2 plus, ytterbium 2 plus, cerium 2 plus. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அன்பேட் எலக்ட்ரான் ப்ரெசென்ட் ஆகிடுச்சுன்னா பேராமேக்னெட்டிங்க, அன்பேட் எலக்ட்ரான் ஆப்சென்ட் ஆகிடுச்சுன்னா அதாவது அன்பேட் எலக்ட்ரான் இல்லை அப்படின்னா டயாமேக்னெட்டிக், அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம தெரியும் லாந்தனம் 3 ப்ளஸ், சீரியம் 4 ப்ளஸ், டெர்பியம் 2 ப்ளஸ், லியூட்டீசியம் 3 ப்ளஸ் எல்லாமே இதில் 4 தாங்க டயாமேக்னெட்டிக்கு லாந்தனைடு சீரியஸில். மற்ற எல்லாமே பேராமேக்னெட்டிக் தான். இது இஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனு. இப்போ இதில் பாருங்கள், சீரியத்துக்கு 4f1, 5d1, 6s2. இதில் டி ஆர்பிட்டால் எதில் இன்வால்வ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாந்தனைடு, சீரியமு, கடோலினியம், லூட்டீசியம். இந்த 4 தவிர மற்ற எதுலேயுமே டி ஆர்பிட்டால் இன்வால்வ் ஆகாது. ஓகே, ஸோ இப்போ இதில் லூட்டீசியம் 3 ப்ளஸ் அப்படின்னா 4f14 வந்துடும். இட்ஸ் அ டயாமேக்னெட்டிக். ஓகே, ஸோ ஆப்ஷன் இஸ் சி.